i20 இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா வீல் பேரிங் ஹம்மிங் சவுண்டு ஊன்னு ஒரு சவுண்டு கேட்குது. வீடியோ கரெக்டாக கேட்குதுன்னு தெரியல, கட் பண்ணி பார்த்தா தெரியும். நம்ம என்ன பண்ணோம்னா 4 வீல் பேரிங் செக் பண்ணிவிட்டு செக் பண்ணிடுவோம். 4 வீல் பேரிங் செக் பண்ணிடலாம். செக் பண்ணிவிட்டு அந்த வீலில் பேரிங் கம்ப்ளைண்ட்டாக அந்த வீல் பேரிங் சேஞ்ச் பண்ணி விட்ருவோம். 4 வீல் பேரிங் செக் பண்ணியாச்சுங்க. செக் பண்ணதில் ஃப்ரண்ட் 2 வீல் பேரிங் போச்சுங்க. லெஃப்ட் சைடு வீல்ஸ் வந்து சுத்தமாக பேரிங் போச்சு, ரைட் சைடு வீலில் வீக்காக இருக்குது. நம்ம ரெண்டுமே சேஞ்ச் பண்ணி விட்டுருவோம். பேரிங் பண்ணி மாற்றிவிடுங்கண்ணா. பார்த்தீங்கன்னா இப்படி அசம்பிளாக கழட்டணும். கழட்டி எடுத்துகிட்டு ஹைட்ராலிக்கில் போய் தான் பேரிங் இருக்கணும். சிங்கிள் பேரிங் ஒரே பேரிங் இது வரும், ஃபீல்டு பேரிங்கு. ஹைட்ராலிக்கில் இறக்கிடலாங்க. ஓகே, ரிமூவ் பண்ணியாச்சு. ரிமூவ் பண்ணும்போது நம்ம பார்க்கும்போது பிரேக் ரோட்டர் கம்ப்ளைண்ட் இருக்குங்க. அது கரெக்டாக லேத்தில் கொடுத்து ஃபேஸ் பண்ணி போட்டுருவோம். சேஞ்ச் பண்ண வேண்டியதில்லை. ஏன் சேஞ்ச் பண்ண வேண்டியது இல்லைன்னா பிரேக் ரோட்டர் இருக்குது, கண்டிஷனாக தான் இருக்குது. பட் இங்கே பார்த்தீங்களா காடி விழுந்துருக்கு, ஸ்டெப் விழுந்துருச்சு. லேத்தில் கொடுத்து ஃபேஸ் பண்ணி போட்டுடலாங்க. ஃபேஸ் பண்ணி போட்டோம்னா நீட்டாக இருக்கும். அதே மாதிரி வீல் பேரிங்கு, ஒரு வீல் பேரிங்கு சுத்தமாக போச்சுங்க. இன்னும் இந்த வீல் பேரிங் ஆஃப் கண்டிஷனில் இருக்குது. நம்ம சேஞ்ச் பண்ணும்போது 2 பேரிங் ஒன்றா சேஞ்ச் பண்ணி விட்ருப்போம். மாஸ் சென்டர் கம்ப்ளைண்ட், இந்த மாஸ் சென்டர் கழட்டிடலாம். இந்த மாஸ் சிலிண்டர் என்ன பிரச்சனைனா பார்த்திங்கன்னா இந்த இதுக்கு லைட்டாக ஆயில் கசிஞ்சிருது. இந்த ஆயில் கசியும் போது என்ன ஆகுன்னா ட்ராப்ஸ் ஆகிட்டே இருக்குது, லைட்டாக கசிஞ்சிட்டே இருக்குது. இந்த பிரேக் மாஸ் சிலிண்டர் இருக்கலாங்க. இந்த மாஸ் சிலிண்டர்லேருந்து தான் இந்த டியூப் வழியாக கடை தெரியுதா, இந்த டியூப் வழியாக தான் இந்த சிலிண்டருக்கு ஆயில் வருது. இந்த மாஸ் சிலிண்டர்லேருந்து லீக் ஆகும்போது ஆயில் ட்ராப்ஸ் கம்மியாகும்போது வண்டி கிளச்சு கீர் விலகாதுங்க. இது ஃபுல்லாக வீக் ஆகிடுச்சுன்னா எங்காவது லாங் போயில் எங்காவது கலண்டு கம்ப்ளைண்ட் ஆகிடுச்சுன்னா பின்ன சிரமமாயிரும். இந்த ஸ்டேர் சிலிண்டர் ஒன்று, கிளச்சு மாஸ் சிலிண்டர் ஒன்று சேஞ்ச் பண்ணி விட்டுடலாம். கிளச்சு மாஸ் சிலிண்டர் மாற்றினா தான் வண்டி நல்லாயிருக்கும். வீல் பேரிங் ஹம்மிங் சவுண்டு வரும்போது 4 வீல் பேரிங் செக் பண்ணி வீல் பேரிங் கம்பல்சரியாக மாற்றிடுவானுங்க. அப்படி மாற்றாமல் இருந்தோம்னா நம்ம டயரு ஒன்று இன்னர் சைடு இல்லாட்டி அவுட்ரு சைடு தேஞ்சிருங்க. எப்படி சொல்கிறது, ஒரு 20,000 கிலோமீட்டர் ஓட டயரு ஒரு 10,000 கிலோமீட்டர், ஒரு 7,000 கிலோமீட்டர் தான் ஓடும். ஏன்னா அந்தளவுக்கு சீக்கிரம் தேஞ்சிடும். பேரிங் சுத்தமாக போச்சுன்னா சுத்தமாக ஒன் சைடு அடித்து டயரில் நூல் தெரிகிற அளவுக்கு ஓடிடும். ஹம்மிங் சவுண்டு ஓவராக கேட்டதுன்னா கம்பல்சரி பேரிங் மாற்றியே ஆகணுங்க. 10,000 கிலோமீட்டர் 7,000 கிலோமீட்டர் ஓடாது. ஒரு 500 கிலோமீட்டர் 1000 கிலோமீட்டரே சுத்தமாக டயர் போயிடும், பேரிங் ஜாம் ஆகி நின்றும். கம்பல்சரி மாற்றியே ஆகணுங்க.